அர்ஜென்டா யுஎஸ்ஏ போனோம். கடைசி நேரத்துல பாஸ்போர்ட் ரெனிவல் பண்ணல. கவலையே வேண்டாங்க. நம்ம ராஜன் இ சேவா போக்கலாம், சிறப்பா செய்து தருவாங்க. ஆதார் கார்டு, வாக்காளர் அட்டை சேவைகள், குடும்ப அட்டை சேவைகள், பாஸ்போர்ட், பிஎஃப் பணம் வித்ரோ. அது மட்டும் இல்லங்க, நியூ பேங்க் அக்கவுண்ட் ஓபனிங் ஆதார் இருந்தா போதும், 5 நிமிடத்துல தொடங்கி விடலாம். தமிழ்நாடு அரசு சான்றிதழ்களை உங்கள் வாட்ஸ்அப் மூலம் வீட்டிலிருந்தே சிறந்த முறையில் பெறலாம். இந்திய அஞ்சல் துறையில் கீழ் இயங்கும் இந்தியா போஸ்ட் வங்கி வழங்கும் விபத்து காப்பீடு மற்றும் மருத்துவ காப்பீடு அப்ளை பண்ணி தரோங்க. ஆண்டுக்கு நீங்கள் ஒரு முறை செலுத்த வேண்டிய தொகை ரூபாய் 760 பணம் செலுத்தி முடிவில் காப்பீட்டு தொகையாக 15 லட்சம் வரை எலிஜிபிள் இருக்குங்க. புதிதாக இ சேவை வாங்கி மியூச்சுவல் ஃபண்ட் முகவர்கள் ஆக விரும்பும் நபர்கள் எங்களின் ஆன்லைன் வகுப்புகள் மூலம் உங்கள் பகுதியில் நீங்கள் கடை தொடங்குவதற்கு பயிற்சி அளிக்கப்படும். இந்தியன் போஸ்ட் வங்கியில ஸ்கிரோ பேலன்ஸ் அக்கவுண்ட் ஓபனிங். அது மட்டுமே இல்லங்க, குழந்தைகளுக்கான பென்ஷன் சேமிப்பு திட்டம் சிறப்பா செய்து தரோங்க. ராஜன் இ சேவை மையம், நியர் தினாப்பா தியேட்டர், கரூர்.